ஹாய் கைஸ், இட்ஸ் சினிமாபுரம். நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, சென்னையை பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஜாம் புயலால் பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த மழைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு சோகத்துக்குள்ளாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு தண்ணியாக இருக்குது, வெள்ளக்கடா காய்ச்சி இருக்குது. ஸோ நிறைய பேர் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்துக்குள்ளாக இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் களத்தில் இருக்காங்க. அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், தனி அமைப்புகளாக இருக்கட்டும், அப்புறம் தன்னார்வலாக இருக்கட்டும். ஸோ இதுமாதிரி நிறைய பேர் சென்னை மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம், ஸோ அவங்க சார்பாகவும் பார்த்தீங்கன்னா பல உதவிகள் சென்னை மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற உதவிகள்லாம் உண்மையாகவே மனசார பண்ணுறாங்களா, இல்லை அவங்களுடைய சுயநலத்துக்காக பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நெல்லக்குள்ளேயே எழும்பி இருக்குது. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுற அந்த உதவி இருக்குல்ல, ஸோ அது அவங்களுடைய சொந்த பணம் போட்டு பண்ணுறாங்க. அதை நம்ம பாராட்டே ஆகணும். அதை நம்ம குற்றம் சொல்லவே முடியாது. ஆனால் அவங்க பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா ஒரு சுயநலத்துக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுற எல்லா உதவியும் பார்த்தீங்கன்னா விஜயோடைய ஃபோட்டோ தனியாக ஸ்டிக்கர் அடித்து காட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர் ஃபோட்டோ தூக்கிட்டு நிற்கிறாரு. ஸோ அதை பார்க்கும்போது எப்படி சொல்கிறது தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று ஒரு வீடியோ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அது என்ன வீடியோ கேட்டிங்கன்னா, விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் சில பேருக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒருத்தர் பரிமாறாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒருத்தர் விஜய் ஃபோட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்காரு. அதாவது கேமராவுக்கு தெரியுற மாதிரி ஒருத்தர் சாப்பாடு பரிமாறாரு. அவர் பக்கத்துலேயே ஒருத்தர் விஜய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடி வந்துட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த அப்போ விஜயோடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஒன்று போடுவாங்க, இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாட்டை போட்டவர் உங்கள் விஜய், இந்த குழம்பையை ஊற்றியவர் உங்கள் விஜய், இந்த ஊறுகாய் வைத்தவர் உங்கள் விஜய்ன்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்க சாப்பாடு போடும்போது அவர் ஒவ்வொரு ஆளுக்கும் பின்னே வராப்ல, அந்த ஃபோட்டோ தூக்கி பின்னே வராப்ல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு எச்சத்தனமான பப்ளிசிட்டி எதுக்காக? ஸோ நீங்கள் காசு செலவு பண்ணி உதவுறீங்க, அது மனசால பாராட்டுறோம். ஆனால் இப்போ ஒரு எச்சான ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறதால உங்களுடைய உள்நோக்கம் அரசியல் மட்டுமே இருக்குதா, இல்லை மக்களுக்கு உண்மையாக உதவி பண்ணும் அப்படின்னு நீங்கள் மனசார்ந்து உதவி பண்ணுறீங்க? ஏன்னா விஜய் ட்வீட் போட்டுருந்தாப்புல, விஜய் மக்களுக்கெல்லாம் களத்துக்கு வாங்க மக்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டுருந்தாப்புல. ஸோ அவர் ட்வீட் போடுறதுக்கு முன்னாடியே பசங்க இறங்கி வேலை படுத்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியும் ஓகேங்களா. ஆனால் அந்த உதவியில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் ஃபோட்டோ கையிலே இருந்துச்சு. இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி யார் பார்த்தீங்கன்னா அந்த புஷி ஆனந்த்ன்றவர் தான் இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் தான் எந்த உதவி எங்கே பண்ண பார்த்தீங்கன்னா கையில் விஜய் ஃபோட்டோ தூக்கிப்பாரு, பாருங்க இந்த உதவியை செய்த உங்கள் விஜய் அப்படின்ற மாதிரி தூக்கி பண்ணிப்பாரு. ஸோ அந்த பழக்கம் தான் இப்பயும் கண்டினியூ இருக்குது. ஏன்னா நீங்கள் பண்ணலாம், இதை உங்களுக்கு அரசியல் ஆசை இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா 2026 மேக்ஸிமம் அரசியலுக்கு வரப்போன்ற நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு 2 இயர்ஸ் இருக்குது. ஸோ இந்த 2 இயர்ஸில் எப்போ வரலாம் நீங்கள் வேறு இடத்துல நீங்கள் உதவி பண்ணி அந்த உதவி உங்கள் விஜய் தான் பண்ணாருன்ற மாதிரி ஒரு பெரிய ஃபோட்டோ பிடிச்சி நிற்கலாம். ஆனால் இது மக்களின் ஒரு சோகமான காலம். அவங்களே பாவம், நமக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஏங்கியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் சாப்பாடு போடும்போது கிட்டக்கு போயிட்டு இந்த பாருங்க இந்த சோத்தை போட்டவர் உங்கள் விஜய் அப்படின்னு காட்டினா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே மனசு வராது. அவங்க மனசில் சாப்பிடவே முடியாது. அவங்க சாப்பிடும்போது இந்த ஃபோட்டோவை காட்டுறது, அவங்களுக்கு குழம்பு ஊற்றும்போது இந்த ஃபோட்டோவை காட்டுறது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியல. அதெல்லாம் குறைச்சிக்கணும் அவங்க. ஏன்னா இதுமாரி பண்ணாலே அந்த உதவி மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. இல்லை நீங்கள் உங்கள் சொந்த செலவை போட்டு உங்கள் தளபதி காசு கொடுக்கல, உங்களுடைய சொந்த செலவே உங்கள் மன்றத்து காசு போட்டு நீங்கள் உதவி பண்ணுறீங்க. ஆனால் இப்படி ஃபோட்டோ பிடிச்சி நிற்கும்போது எப்படி ஆகுது, அது பாராட்டுற மாதிரி ஆகலை, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகுது. ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்குது. நேரத்துலேருந்து அவ்வளோ பேர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய விமர்சனம் வர, இப்படி ஒரு பப்ளிசிட்டி இந்த டைமில் விஜய்க்கு தேவையா அப்படின்ற மாதிரி. இது விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா விஜய்க்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா அவருக்கு அதுக்கு எப்படி போகாமல் இருக்கும், அவரே தான் ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு அது நிச்சயம் போகும். அந்த ஃபோட்டோ பிடிச்சி நிற்கிறது விஜய் பர்சனலாக அந்த மன்றத்துக்கு கால் பண்ணி இதுமாரி பண்ணாதீங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது பார்க்குறதுக்கே ஒரு அருவருப்பாக இருக்குது. இதுமாரி ஒரு இதை நம்ம பார்த்துல, நம்ம அரசியல் கட்சி ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கே இங்கே அவ்வளோ கலாய்ப்பாங்க. நீங்கள் என்ன ஸ்டிக்கரோட ஒட்டாமல் அந்த ஃபோட்டோ பிடிச்சி நிற்கிறது அவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்குது. அது அவங்க குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் புஷி ஆனந்த் இருக்கார்ல, அவர் தான் விஜய் அரசியலுக்கு வந்துட்டா விஜய்க்கு அடுத்தது அவர் தான் அந்த கட்சியில். ஸோ அதே மாதிரி ஸ்டேஜ் தான் இருக்காரு. அவர் சொல்கிறது தான் விஜய் கேட்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு கூத்து பண்ணார், அந்த கூத்தை வீடியோ போட்டார். அப்புறம் நிறைய பேர் ட்ரோல் பண்ணது டெலிட் பண்ணிட்டாரு. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு குப்பை தொட்டி இருக்குது, குப்பை தொட்டி குப்பை மேட்டு வச்சுக்கலாம், அந்த குப்பை மேட்டு குப்பைலாம் கொட்டி கிடக்குது ஓகேங்களா. ஸோ இவர் ரோட்டை க்ளீன் பண்ணுறாராம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குப்பை மேட்டு ஓரமாக இருக்கிற குப்பையை அள்ளி மேலே போடுறாரு, அதை வீடியோ எடுத்து போஸ்ட் போடுறாரு, பாருங்க சென்னையை சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. என்ன இதெல்லாம், இந்த ஒரு பைத்தியக்கார விலை எப்படி பண்ணுவானா சொல்லுங்க. ஏற்கனவே குப்பையில தான் குப்பை கிடக்குது, அந்த குப்பையை நெல்லி திரும்பி குப்பையிலே போடுறேன்னா இது எந்த அளவுக்கு குப்பையா இருப்ப நீ? மண்டையில் மூளை இருக்கிற குப்பை இருக்குதா? சொல்லுங்க. இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான ஒரு பப்ளிசிட்டி. இதனால பார்க்கும்போது எப்படி தோணுச்சுன்னா வச்சுக்கலாங்க, அந்த வடிவேல் ஒரு படத்தில் ஒன்று பண்ணுவாப்புல,
அது எதிர்படத்தில் தான் வந்து அரசியல் எதிர்பார்ப்பில். ஸோ அப்போ வந்து ரோட்டில் போனால் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து குப்பையெல்லாம் அள்ளி போட்டு வந்து ஃபோட்டோ பிடிப்பாரு, ஃபோட்டோ பிடிச்சி பேப்பரில் போட சொல்லுவார். ஸோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து யூஸ் பண்ணிக்கின்றதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து சோத்தை போட்டு அங்கே வந்து ஃபோட்டோ தூக்கி காட்டுறது, அப்புறம் வந்து இதுமாரி குப்பையில் இருக்கிற குப்பையே அள்ளி தூக்கி போட்டு ஃபோட்டோ எடுத்து போடுறது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து நல்லதுக்கு பண்ணுறேன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆகுது. அப்படி ட்ரோல் மெட்டீரியலாக மாறினால தான் புசியான இந்த வீடியோவை டெலிட் பண்ணார். ஆனாலும் பசங்க வந்து அந்த வீடியோ டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்று பண்ணலாம், என்னன்னா விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஷர்ட்டோ ஷர்ட்டோ நீங்கள் வந்து அவனை தைச்சி அதை நீங்கள் போட்டுக்கிட்டு அதை நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா ஈஸியாக தெரிய போகுது, இந்த அமைப்பு உதவி பண்ணுறாங்கப்பா அப்படின்னு மக்கள் தெரியும். ஸோ அப்படி பண்ண கூட வந்து டீசெண்டாக இருக்கும், பார்க்குறது நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் சும்மா வந்து ஃபோட்டோ பிடிச்சி நிற்கிறது இதெல்லாம் வந்து தேவையில்லாத விளையுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கிறதுல இதெல்லாம் குறைச்சிக்கணும். விஜய் காதுக்கு இது போகணும். விஜய் வந்து நிச்சயம் வந்து இது கண்டிக்கணும். இதுமாரி இந்த ஃபியூச்சரில் பண்ணாதீங்கப்பா. நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா ஒரு டிஷர்ட்டோ ஷர்ட் போட்டுங்க, அப்போ உதவி பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு பேனர் மாதிரி கட்டிக்கிங்க, நம்ம மக்கள் இயக்கம் தான் வந்து உதவி பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் இயக்கம் சார்பாக வந்து உதவி போடுறோம் அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு பேனர் கட்டி அது உதவி பண்ணுங்க சொல்லலாம். அதை விட்டு இதுமாரி வந்து எச்சத்தரமான பப்ளிசிட்டிலாம் பண்ணுறதால வந்து மிகப்பெரிய வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டே இருப்பீங்க தவிர மேலே வர முடியாது அரசியலுக்கு. ஸோ இது நம்ம சொல்கிற ஒரே கருத்து தான், விஜய் வந்து இதெல்லாம் பார்த்து அவர் வந்து திருந்திக்கணும். ஏன்னா வந்து இங்கே வந்து இணையதளத்தில் வந்து யாரை வச்சு செஞ்சிலான்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கும்பல் அணிஞ்சிட்டு இருக்குது. ஸோ அங்கே மாட்டினீங்கன்னா வச்சு செஞ்சுருவாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த பசங்க வந்து மாட்டிக்கிட்டானுங்க. அந்த ஃபோட்டோ பிடிச்சி தூக்கிட்டு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் மாட்டானாங்க. இந்த காலகட்டத்துலேயும் அவங்க உதவி பண்ணியுமே ட்ரோல் மெட்டீரியல் வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த காசை போட்டும் அவங்க வந்து ட்ரோல் மெட்டீரியலில் மாறினது மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயம் தான் அது. ஸோ இந்த குரூப் வந்து இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த கேபிஒய் பாலா இருக்கார்ல, அவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இந்த விஜய் டிவியில் வந்து கேபிஒய் நிகழ்ச்சியில் வந்து அவர் பங்கேற்றாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அக்கௌண்ட்டில் வந்து அவர் சேர்த்து வச்ச பணம் 1,20,000 சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து 2 லட்சத்தை சேர்த்து வச்ச பணத்தை 2 லட்சத்தை வந்து டெபாசிட் பண்ணி அந்த பணத்தை வந்து ஒரு 200 ஃபேமிலிக்கு வந்து குடும்பத்துக்கு 1000 ரூபாய் பிரித்து கொடுத்துருக்காரு நிவாரணமாக. ஸோ அவர் சொந்த செலவு போட்டு. ஆனால் அவர் எங்கேயுமே வந்து அவர் ஃபோட்டோ பிடிச்சிட்டே பாருங்க நான் தான் கொடுக்குறேன் பண்ணல. அவர் வந்து எங்கேயுமே வந்து அவர் வந்து வெளியெல்லாம் சொல்லிக்கல, அவர் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு சொல்லிக்கல. ஸோ அவர் வந்து பணம் கொடுக்குறாரு. அப்போ வந்து சில டிவி சேனல்ஸ் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இதேமாரி அக்கௌண்ட்டில் பணம் இருந்துச்சு, நான் என்னை வாழ வச்சு இந்த சென்னை தான், ஸோ அவங்க எதனா பண்ணுன்றதுக்காக வந்து பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அதுதான் உதவி. அதை விட்டுட்டு நீங்கள் பண்ணுற 5 ரூபா உதவிக்கு வந்து 50 ரூபாய் எனக்கு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு கேவலமான செயல்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சந்திப்போம். டாட்டா, பை பாய்.